Good morning, students. This is part 4 video of your biology lesson, Structural Organization in Animals. In this lesson, we are going to particularly see about rabbit. In the last videos, we have seen about leech, various structural organization in leech we have studied, mainly digestive system, excretory system, circulatory system, respiratory system, and reproductive system. The same way, we are going to study for rabbit. As we all know, leeches come under non-vertebrates and rabbit comes under vertebrates. So let's get into the lesson. In detail, we are going to see about rabbit and various structural organization in rabbit. So rabbit, its scientific name is Oryctolagus cuniculus. This is the taxonomic position, like it comes under what phylum, subphylum, everything is given here. Phylum is Chordata, subphylum is Vertebrata. So under Vertebrata phylum only, all these animals which have that vertebral column comes. And then under Vertebrata, it comes under the class Mammalia. We would have studied the detailed taxonomy in our 9th standard class in Animal Kingdom lesson. So this is just a small brush up of that taxonomic position. So rabbit comes under the phylum Chordata, subphylum Vertebrata, class Mammalia. We would have also seen various different classes under Vertebrata, like aves, reptiles, everything. So this rabbit comes under the class Mammalia, order Lagomorpha, genus Oryctolagus and species Cuniculus. In the last letter, genus species oda names tha vandu join panni Oryctolagus cuniculus abindra scientific name rabbit ku kudukranga. So idu da vandu taxonomic position. Next vandu habit and habitat of rabbit paakla. Rabbits are gentle and timid animals, meaning they are very shy and they are afraid of other animals. And also they show leaping movement and live in burrows. Neenga rabbit porudha paathirpinga kudich kudich pogoliya, so adhu dhaan vandu leaping movement, and they live in burrows. Burrows na soil la vandu kuli thondi ulla padungi irukkuradhu dhaan vandu burrows. So they are distributed throughout the world. They are herbivorous animals feeding on grass and vegetables like turnips, carrots and lettuce. Rabbits are gregarious animals. So rabbits vandu throughout the world ella countries liyume presence irukku, and they are herbivorous animals. Herbivorous na vandu grass eating animals nu solli solvom, adhavadhu they don't feed on non vegetarian foods, they only feed exclusively on plants. So grass appra vegetables like turnips, carrots, lettuce idellame rabbits vandu saapidum. And rabbits are gregarious animals. Gregarious animals appadina enna eppodume vandu group a vandu vasikkiradhu, adukku peru dhaan gregarious appindra artham. So do you know la vandu pathina they have given about pygmy rabbit. Pygmy rabbit appindra and the species vandu it is listed as a threatened species in Washington in 1990 because of decline in its population size and distribution due to habitat loss. So in the rabbits oda habitat adoda vasikkira and the idam irukkilla, normally they live in burrows. So engella vandu adukku aptana edam irukko andha edathila burrows make panni they live. But due to urbanization nariya edangal vandu people occupy, so adnala adu rabbits oda habitat vandu loss aagradnala the pygmy rabbit abindra species vandu alinjittu vara oru inathla vandu seithirukanga 1990 la. In March 2003, the Columbia bison pygmy rabbit was federally listed as an endangered species. So 2003 la vandu pathina Columbia bison pygmy rabbit, Columbia basin la vasikkakoodiya inda pygmy rabbit vandu pathina they are listed as endangered species, alindhu varum inama vandu adu vandu list pannirukanga. So ipo vandu external morphology of rabbit paakalam. External morphology na external structure, velipurathla paakkuradhukku rabbit eppadi irukku abindrada ipo nama paakaporum. So first vandu adla shape, size and coloration paakalam. Shape vandu pathina it has an elongated and cylindrical body. So rabbit oda body oda shape pathina elongated, konjam ilutha maadhiri cylindrical ah irukum. Males and females are of same size. Male female rendume ore size, and they grow about 45 cm in length and weigh about 2.25 kg as adult.
color vandu pathina white lende black and white vary ago. Body is covered with fur. Fur na and the mudi irukkliya adhu dhaan vandu fur. So adu edukaga na and animal la vandu warm ah vechikkaradhukaga dhaan and the fur vandu body ah cover panirukku. Next is body division. Body eppadi divide pandrom nu pathina head, neck, trunk and tail. So idu vandu head portion, adukapra irukkiradhu neck portion, adukapra trunk abindradha and the cylindrical body portion, adukapra tail. Next head. Head pathina it is ovoid, adhavadhu oval shape la irukku illaya head, adnalada ovoid nu solrom. Flattened ah irukku and bears a truncate snout. Truncate snout na and the head vandu mudira edathla pathina oru conical truncate shape la vandu snout irukku. Snout abindrathu vandu pathina nose, mouth idella seindirukra oru opening da vandu snout nu solli solrom. And it contains mouth. Snout la vandu pathina mouth irukku. External nares. Nares abindna nostrils nu artham. அதாவது வந்து ஹியூமன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நோஸ் அப்படின்ற ஒரு எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் இருக்குது, ப்ரொஜெக்டட் ஸ்ட்ரக்சர் இருக்குது நோஸ்னு. பட் இந்த அனிமல்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து அந்த நாஸ்ட்ரல் ஓப்பனிங் மட்டும்தான் இருக்கும், அது வழியாக தான் அது ப்ரீத் பண்ணும். ஸோ அதுதான் வந்து நேர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த ஸ்னோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா மவுத் இருக்குது, எக்ஸ்டர்னல் நேர்ஸ் இருக்குது. அண்ட் தென் ஹெட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ், இயர்ஸ் அண்ட் விப்ரிசே இருக்கு. விப்ரிசே அப்படின்றது என்னன்னா ராபிட்ஸ்க்கு வந்து மவுத்துக்கு வெளியில வந்து வெளியே நீட்டின மாதிரி முடி இருக்கும், விஸ்கர்ஸ்ன்னு சொல்லி சொல்றோம், அதுதான் வந்து விப்ரிசே. எப்படி கேட், ராபிட் இதுக்கெல்லாம் வந்து அந்த முன்னாடி வாய்கிட்ட வந்து முடி வந்து நீட்டிட்டு இருக்கோம் இல்லையா, அதுதான் வந்து விஸ்கர்ஸ் ஆர் விப்ரிசேன்னு சொல்லி சொல்றோம். த மவுத் இஸ் அ டிரான்ஸ்வர்ஸ் ஸ்லிட் லைக் bounded by upper lip and lower lip. So mouth vandu eppadi irukna oru slit, slit na oru chinna opening maadhiri irukku, and the opening ah suthi upper lip and lower lip irukku. Adukapram pathina just above the mouth to oblique openings called nostrils. Mouth ku konjam mela rendu oblique openings inga irukku paarenga, indha mouth ku mela aduna nostrils vandu situate a irukku. நாஸ்ட்ரல்ஸ் வந்து நம்ம ஹியூமன்ஸில் வந்து நோஸ் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அனிமல்ஸில் வந்து நாஸ்ட்ரல்ஸ். இட்ஸ் ஜஸ்ட் அன் ஓப்பனிங், இட்ஸ் நாட் அ ப்ரொஜெக்ஷன் கால் நோஸ், இட்ஸ் ஜஸ்ட் அன் ஓப்பனிங் டு ப்ரீத். ஃப்ரம் ஈச் சைட் ஆஃப் த அப்பர் லிப் டாக்டைல் ஹேர்ஸ் ஆர் விப்ரிசே விஸ்கர்ஸ் ப்ரொஜெக்ட் அவுட்வர்ட்ஸ். ஸோ மவுத் பக்கம்லேருந்து விப்ரிசே வில் ப்ரொஜெக்ட். அ பேர் ஆஃப் லார்ஜ் மூவபிள் எக்ஸ்டர்னல் இயர் ஆர் பின்னே இஸ் சிச்சுவேட்டட் அட் த டாப் ஆஃப் த ஹெட். ஸோ ஹெட்டுக்கு மேல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் இயர் ஆர் பின்னே இஸ் சிச்சுவேட்டட். ஸோ இதுதான் வந்து ஹெட். ஸோ ஹெட்ல வந்து நீங்கள் முக்கியமாக சொல்ல வேண்டியது பார்த்தீங்கன்னா என்னென்ன பார்ட்ஸ் இருக்கு, அண்ட் யூ ஹாவ் டு டெல் அபவுட் மவுத் அண்ட் விப்ரிசே அண்ட் நாஸ்ட்ரல்ஸ். நெக்ஸ்ட் வந்து நெக். நெக் வந்து பார்த்தீங்கன்னா இட் கனெக்ட்ஸ் த ஹெட் வித் த ட்ரங்க். So it helps to turn the head. Neck oda function enna head vandu turn pandrathukku helpful ah irukku. Next vandu trunk. Trunk endradha body. Trunk is divisible into an anterior thorax and a posterior abdomen. Adhavadhu vandu pathina indha animals la vandu pathina trunk and the body abingiradhu vandu pathina anterior, adhavadhu front side la vandu thorax irukku, போஸ்டீரியர் பின்னாடி பக்கம் வந்து அப்டமன் இருக்கு. இன் ஃபீமேல்ஸ் ஃபோர் ஆர் ஃபைவ் டீத்ஸ் ஆர் நிப்பிள்ஸ் ஆர் ப்ரெசன்ட் ஆன் தி வென்ட்ரல் சர்ஃபஸ் பிட்வீன் தி தொராக்ஸ் அண்ட் தி அப்டமன். ஸோ ஃபீமேல் ராபிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வென்ட்ரல் சைடில், அதாவது டார்சல்னா முதுகு பகுதின்னு சொல்லியிருக்கேன், வென்ட்ரல் சைட்னா ஃப்ரண்ட் சைட், அந்த ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் நிப்பிள்ஸ் வந்து ப்ரெசன்ட் ஆயிருக்கு பிட்வீன் தொராக்ஸ் அண்ட் அப்டமன். ட்ரங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா டூ பேர்ஸ் ஆஃப் பென்டாடாக்டைல் லிம்ஸ் இருக்கு. பென்டாடாக்டைல், பென்டானா ஃபைவ். ஸோ ஃபைவ் ஃபிங்கர்ஸ் ப்ரொஜெக்ட் ஆகிருக்க மாதிரி லிம்ஸ் இருந்தால் அதை பென்டாடாக்டைல் லிம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ டூ பேர்ஸ் ஆஃப் பென்டாடாக்டைல் லிம்ஸ் இருக்கு. டூ பேர்ஸ் தட் மீன்ஸ் ஃபோர், பேர்னா ரெண்டுன்னு அர்த்தம். ஸோ டூ பேர்ஸ்னா ஃபோர் லிம்ஸ் இருக்குன்னு அர்த்தம். அதில் வந்து ஃபோர் லிம்ஸ், ஃபோர் லிம்ஸ் எஃப்ஓஆர்இ, அந்த ஃபோர் லிம்ஸ் வந்து ஃப்ரண்டில் இருக்கிற லிம்ஸ் வந்து ஷார்ட்டர் தேன் தி ஹைண்ட் லிம்ஸ். பின்னாடி, ஹைண்ட்னா பின்னாடின்னு அர்த்தம், ஃபோர்னா முன்னாடின்னு அர்த்தம். ஸோ எஃப்ஓஆர்இ ஃபோர்னா முன்னாடி, ஃபோர் லிம்ஸ்னா ஃப்ரண்டில் இருக்கிற லிம்ஸ்னு அர்த்தம். இந்த ஃபோர் லிம்ஸ் வந்து ஹைண்ட் லிம்ஸ், பின்னாடி இருக்கிற லிம்ஸோட ஷார்ட்டராக இருக்குது.
எல்லா டிஜிட்ஸ் அதாவது அந்த ஃபிங்கர் லைக் ப்ரொஜெக்ஷன்ஸ் தான் டிஜிட்ஸ்னு சொல்கிறோம். அதில் வந்து கிளாஸ் இருக்குது. கிளாஸ்னா இந்த மாதிரி நம்ம நகங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து கிளாஸ்ன்னு சொல்லி சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து ஏனஸ். ஏனஸ் இஸ் ப்ரெசன்ட் அட் தி போஸ்டீரியர் எண்ட் ஆஃப் தி அப்டமன் அட் த பேஸ் ஆஃப் த டெய்ல். ஸோ டெய்லுக்கு வந்து கீழ்ப்பகுதியில் போஸ்டீரியர் எண்ட் ஆஃப் த அப்டமனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏனஸ் இருக்குது. ஏனஸ் அப்படின்றது எக்ஸ்க்ரீஷனுக்கு யூஸ் பண்ணுற ஒரு ஓப்பனிங், அதுதான் வந்து ஏனஸ். இன் ஃபீமேல்ஸ் ஆன் தி வென்ட்ரல் சைட் அ ஸ்லிட் லைக் வுல்வா இஸ் ப்ரெசன்ட். ஸோ ஃபீமேல் ரேபிட் எடுத்திங்கன்னா வென்ட்ரல் சைடில் அதாவது ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லிட் லைக் உல்வா இருக்குது. அண்ட் மேலில் வந்து பார்த்தீங்கன்னா பெனஸ் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும் ஏனஸோட வென்ட்ரல் சைடில். த மேல் ஹேஸ் அ பேர் ஆஃப் டெஸ்டீஸ் என்க்ளோஸ்ட் பை ஸ்க்ரோட்டல் சாக்ஸ். ஸோ மேலில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டீஸ் இருக்கும், அந்த டெஸ்டீஸ் வந்து ஸ்க்ரோட்டல் சாக்ஸில் என்க்ளோஸ் ஆகிருக்கும். நெக்ஸ்ட் வந்து டெய்ல். டெய்ல் வந்து இட்ஸ் ஷார்ட் அண்ட் இட் இஸ் யூஸ் டு கிவ் சிக்னல்ஸ் டு அதர் ரேபிட்ஸ் இன் த இவெண்ட் ஆஃப் டேஞ்சர். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸ்கின் பார்க்கலாம். இன்டெக்யூமெண்ட் அப்படிங்கிறது வந்து ஸ்கின் அவுட்டர் கவரிங் ஆஃப் த பாடி தான் வந்து இன்டெக்யூமெண்ட்டுன்னு அர்த்தம். ஸோ இன்டெக்யூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இட் ஃபார்ம்ஸ் தி அவுட்டர் கவரிங் ஆஃப் த பாடி. த ஸ்ட்ரக்சர்ஸ் விச் ஆர் டிரைவ்ட் ஃப்ரம் இட், ஸோ அந்த இன்டெக்யூமெண்ட்லேருந்து ப்ரொட்ரூட் ஆகி வெளியே இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேர், claws, nails and glands like sweat glands, sebaceous glands and memory glands. So, இதெல்லாமே வந்து integumentலேருந்து வர structures. Memory glands are modified glands of the skin. ஸ்கின்னோட modified glands தான் வந்து memory glands. Memory glands வந்து ஃபீமேலில் இருக்கும் அண்ட் தே செக்ரீட் மில்க் அண்ட் ஹெல்ப் இன் நரிஷிங் யங் ஒன்ஸ். ஸோ இந்த மெமாலியா கிளாஸில் வர எல்லா அனிமல்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா தே give birth to young ones and feed them with milk. So, அதுதா வந்து ஒரு unique characteristic feature of mammals. So, அதே மாதிரி rabbit உம் mammalia classல தான் வருது. It is classified under mammals. And mammals ஓட அந்த feature இதுக்கும் இருக்கு. Mammary glands இருக்கு and they secrete milk and help in nourishing young ones. The sweat glands and sebaceous glands embedded in the skin regulate the body temperature. So, integumentல இருக்கிற sweat glands and sebaceous glands வந்து they are embedded in the skin. ஸ்கின்லேயே வந்து embed ஆயிருக்கிற glands, அது வந்து it helps in regulating the body temperature of rabbit. So, this is the external morphology. External morphology அப்படின்னா external structure of rabbit. So, head, neck, trunk and tail பற்றி டீட்டெயில்டாக பார்த்தோம். அது இல்லாமல் வந்து பாடியை கவர் ஆகிருக்கிற integument பற்றியும் டீட்டெயில்டாக பார்த்தோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சீலம். சீலம்னா பாடி கேவிட்டி. பாடி கேவிட்டி அப்படிங்கிறது வந்து என்னென்னா இப்போ வந்து எந்த அனிமல்ஸோட பாடியிலெல்லாம் வந்து ஃப்ளூவிட் ஃபில்லாக இருக்கோ, ஃப்ளூவிட் ஃபில்ட் பாடி கேவிட்டி இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீலமேட் அனிமல்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த பாடி கேவிட்டி பற்றி தான் இப்போ நம்ம டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். So, rabbit is a coelomate animal. The body is divisible into thoracic cavity and abdominal cavity separated by transverse partition called diaphragm. நம்ம ட்ரங்க்ல வந்து என்ன படித்தோன்னா anterior thorax and posterior abdomen இருக்கும்னு பார்த்தோம். அதாவது அந்த ட்ரங்க் அந்த பாடியில் வந்து ஃப்ரண்ட் சைடில் இருக்கிறது thorax, பேக் சைடில் இருக்கிறது அப்டமன்னு பார்த்தோம். ஸோ இன்டர்னலாக பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா thoracic cavity, abdominal cavity, அது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு ஆர்க் ஷேப்பில் ஒரு டயஃப்ரம் இருக்கும். இதுதான் ஹியூமன் பீயிங்லேயும் இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த டயஃப்ரம் வந்து இட்ஸ் தி கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர் ஆஃப் மெமல்ஸ். இட் இஸ் அனதர் கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர் ஆஃப் மெமல்ஸ். மேமல்ஸில் மட்டும்தான் இந்த டயஃப்ரம் இருக்கும். இந்த டயஃப்ரம் வந்து பார்த்திங்கன்னா thoracic cavity-யும் abdominal cavity-யும் வந்து செப்பரேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்க் ஷேப்பில் ஒரு மஸ்குலார் ஆர்கன் ப்ரெசென்ட் ஆகிருக்கும் இன்சைட் த பாடி. ப்ரீதிங் மூமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தே ஆர் ப்ராட் அபவுட் பை தி மூமெண்ட் ஆஃப் த டயஃப்ரம். இப்போ நம்ம வந்து இன்ஹேல் பண்ணும்போது டயஃப்ரம் வந்து உள்ளே போகும், எக்ஸேல் பண்ணும்போது அது வந்து வெளியே வெளிப்புறமாக எலாங்கேட் ஆகும். அதுதான் வந்து டயஃப்ரமோட ஃபங்க்ஷன். லங்ஸ் அண்ட் ஹார்ட் லை இன் தி தொராசிக் கேவிட்டி. ஸோ மேல் ஆன்டீரியர் பார்ட்டில் இருக்க தொராசிக் கேவிட்டியில் லங்ஸ் அண்ட் ஹார்ட் இருக்குது. அப்டாமினல் கேவிட்டியில் வந்து டைஜஸ்டிவ் அண்ட் யூரினோஜெனிட்டல் சிஸ்டம் இருக்குது. Now we'll see the digestive system in detail.
ஸோ டைஜஸ்டிவ் சிஸ்டமில் வந்து பார்த்திங்கன்னா இட் இன்க்ளூட்ஸ் அலிமெண்ட்ரி கெனால் அண்ட் அசோசியேட்டட் டைஜஸ்டிவ் கிளான்ஸ். இதுதான் வந்து எல்லா டைஜஸ்டிவ் சிஸ்டம்லையும் மெமல்ஸோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் எடுத்துக்கிட்டாலே இப்படி தான் இருக்கும். இட் இன்க்ளூட்ஸ் அலிமெண்ட்ரி கெனால் அண்ட் அசோசியேட்டட் டைஜஸ்டிவ் கிளான்ஸ். அலிமெண்ட்ரி கெனாலில் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மவுத், பக்கல் கேவிட்டி, ஃபேரிங்ஸ், ஈசோஃபேகஸ், ஸ்டமக், ஸ்மால் இன்டெஸ்டைன், சீக்கம், லார்ஜ் இன்டெஸ்டைன் அண்ட் ஏனஸ். ஸோ நம்மளோட மவுத்தில் ஆரம்பித்து ஏனஸ் வரைக்கும் முடிகிற எல்லா பார்ட்டுமே வந்து அலிமெண்ட்ரி கெனாலில் வரும். அண்ட் தென் அதோட அசோசியேட் ஆகிருக்கிற டைஜஸ்டிவ் கிளான்ஸ், இது ரெண்டும் சேர்ந்தது தான் டைஜஸ்டிவ் சிஸ்டம். ஸோ அலிமெண்ட்ரி கெனால் இன்க்ளூட்ஸ் மவுத், பக்கல் கேவிட்டி, ஃபேரிங்ஸ், ஈசோஃபேகஸ், ஸ்டமக், ஸ்மால் இன்டெஸ்டைன், சீக்கம், லார்ஜ் இன்டெஸ்டைன் அண்ட் ஏனஸ். நெக்ஸ்ட் வந்து ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். மவுத், மவுத் வந்து நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஒரு டிரான்ஸ்வர்ஸ் ஸ்லிட், அதாவது வந்து டிரான்ஸ்வர்ஸ் அப்படின்னா அக்ராஸ்னு அர்த்தம். அக்ராஸ் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ஓப்பனிங் இருக்குது, தட் இஸ் தி மவுத் அண்ட் இட் இஸ் பவுண்டட் பை அப்பர் அண்ட் லோவர் லிப். இட் லீட்ஸ் இன் டு த பக்கல் கேவிட்டி. இப்போ இந்த இந்த பிக்சர் வந்து பார்த்துக்கோங்க, இந்த பிக்சரில் வந்து ஐ வில் எக்ஸ்பிளைன். ஸோ இதுதான், இது வந்து ஜாஸ் வந்து ஓப்பன் ஆகிருக்கிற பொசிஷன். ஸோ இது மவுத் தாண்டி வர இந்த இடம் தான் வந்து பக்கல் கேவிட்டின்னு சொல்கிறோம். அண்ட் த பக்கல் கேவிட்டி இஸ் ஆக்கியபைட் பை மஸ்குலார் டங். அது மட்டும் இல்லாமல் ஜாஸ், இந்த அப்பர் ஜா லோவர் ஜா இருக்கு இல்லையா, இந்த ஜாஸில் வந்து டீத் வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து மவுத், மவுத் வந்து இட்ஸ் அ டிரான்ஸ்வர்ஸ் ஸ்லிட் பவுண்டட் பை அப்பர் அண்ட் லோவர் லிப்ஸ் அண்ட் தென் இட் லீட்ஸ் இன் டு பக்கல் கேவிட்டி. மவுத்லேருந்து பக்கல் கேவிட்டி போது, பக்கல் கேவிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டங் இருக்குது அண்ட் தென் ஜாஸில் வந்து டீத் இருக்குது. தென் பக்கல் கேவிட்டி லீட்ஸ் இன் டு ஃபேரிங்ஸ். இந்த போர்ஷன் தான் வந்து ஃபேரிங்ஸ், நம்மளோட தொண்டை பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து ஃபேரிங்ஸ். அந்த ஃபேரிங்ஸ்லேருந்து நெக்ஸ்ட் வந்து ஈசோஃபேகஸ் ஓப்பன் ஆகுது. இந்த டயக்ராமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈசோஃபேகஸ் தெரியும், இந்த டியூப் மாதிரி இருக்கு இல்லையா, இதுதான் ஈசோஃபேகஸ். ஸோ மவுத், பக்கல் கேவிட்டி அண்ட் தென் ஃபேரிங்ஸ் அண்ட் தென் இங்கேருந்து ஈசோஃபேகஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஈசோஃபேகஸ் வந்து இட் ஓப்பன்ஸ் இன்டு த ஸ்டமக். ஈசோஃபேகஸ் வந்து இட் ஓப்பன்ஸ் இன்டு த ஸ்டமக் அண்ட் தென் இட் இஸ் ஃபாலோட் பை ஸ்மால் இன்டெஸ்டைன். ஸோ ஸ்மால் இன்டெஸ்டைன்க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சீக்கம். ஸ்மால் இன்டெஸ்டைனோட ஒரு பார்ட் தான் வந்து சீக்கம். சீக்கம் இஸ் அ தின் வால்டு சாக் present at the junction of small intestine and large intestine. So, in the picture la vandu paarenga, in the picture la vandu paathina ungalukku theriyum idu vandu esophagus. Esophagus opens into stomach. In the stomach lende small intestine open aadu, idu full coiled structure full ave vandu small intestine da. Small intestine um large intestine um meet pandra edathla irukkiradhu da vandu cecum. Then paathina it contains bacteria that helps in digestion of cellulose. So, in the cecum, there is a bacteria which helps in digestion of cellulose. Cellulose is the food we eat, starch, that is the cellulose. And then, small intestine opens into large intestine. Small intestine is large intestine. Open. Large intestine is colon and rectum. Rectum finally opens into anus. So, இது ஃபுல்லாக வந்து ரெக்டம், இது ஃபுல்லாக வந்து காலம், ஐம் சாரி, இது வந்து சீக்கம், இது வந்து காலன். ஸோ காலன், ரெக்டம், இது இந்த பார்ட் ஃபுல்லாக, இந்த கீழே இருக்கிற இந்த பார்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் இன்டெஸ்டைன். இந்த ஸ்மால் இன்டெஸ்டைன் வந்து ஓப்பன் ஆகுது சீக்கம், சீக்கம் வந்து இது வரைக்கும் போதும். ஸோ இதுதான் வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம் ஆஃப் ராபிட். ஸோ டைஜஸ்டிவ் சிஸ்டம் ஆஃப் ராபிட் வந்து மவுத்தில் ஆரம்பித்து ஏனஸ் வரைக்கும் முடியுது. அது வரைக்கும் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து டைஜஸ்டிவ் கிளான்ஸ். டைஜஸ்டிவ் கிளான்ஸில் வந்து என்னென்ன கிளான்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா செலைவரி கிளான்ஸ், கேஸ்ட்ரிக் கிளான்ஸ், லிவர், பேங்க்ரியஸ் அண்ட் இன்டெஸ்டினல் கிளான்ஸ். த செக்ரீஷன்ஸ் ஆஃப் டைஜஸ்டிவ் கிளான்ஸ் ஹெல்ப் இன் டைஜஷன் ஆஃப் ஃபுட் இன் த அலிமெண்ட்ரி கெனால். இதெல்லாம் நம்ம லாஸ்ட் 9th ஸ்டாண்டர்டில் நம்ம படிச்சிருப்போம். இந்த கிளான்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செலைவரி கிளான்ஸ், கேஸ்ட்ரிக் கிளான்ஸ், லிவர், பேங்க்ரியஸ், இன்டெஸ்டினல் கிளான்ஸ், இதில் இந்த கிளான்ஸ்லாம் செக்ரீட் ஆகிற என்சைம்ஸ் அண்ட் இந்த என்சைம்ஸ் தான் வந்து ஃபுட்டை வந்து டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் ஆகுது. ஸோ திஸ் இஸ் யோர் டைஜஸ்டிவ் சிஸ்டம் ஆஃப் ராபிட்.
நெக்ஸ்ட் வி ஆர் கோயிங் டு சி டென்டிஷன் இன் ரேபிட். டென்டிஷன் அப்படின்றது என்னென்னா டென்ட். டென்ட்னா வந்து டீத் ரெப்ரசன்ட் பண்ணுற ஒரு வேர்ட். ஸோ டென்டிஷன் ரேபிட்டோட பற்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டீத் ஆர் ஹார்ட் போன் லைக் ஸ்ட்ரக்சர்ஸ் யூஸ் டு கட் டேர் அண்ட் கிரைண்ட் தி ஃபுட் மெட்டீரியல்ஸ். த ரேபிட் ஹேஸ் டூ செட்ஸ் ஆஃப் டீத். நார்மலி டூ செட்ஸ் ஆஃப் டீத் இருந்தது, அதாவது மில்க் டீத், பெர்மனன்ட் டீத். நம்மளுக்கு எப்படி ஹியூமன்ஸ்க்கு எப்படி ஃபஸ்ட்டு மில்க் டீத் வரும், அதுக்கப்புறம் அது விழுந்து திருப்பி பெர்மனன்ட் டீத் வரும். இந்த மாதிரி ரெண்டு செட்ஸ் ஆஃப் டீத் இருந்ததுன்னா அந்த அனிமல்ஸை வந்து பார்த்திங்கன்னா டைஃபியோடும் டென்டிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் டூ செட்ஸ் ஆஃப் டீத் இன் த லைஃப் ஆஃப் அன் அனிமல் இஸ் கால்ட் டைஃபியோடோன்ட் டென்டிஷன். டை மீன்ஸ் டூ, ஓடோன்ட் மீன்ஸ் டூத். ஸோ டைஃபி ஓடோன், டைஃபி ஓடோன்ட்னா டூ டைப்ஸ் ஆஃப் டீத் வந்து இருக்குது அதோட லைஃப் ஆஃப் த அனிமலில் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த டூ டைப்ஸ் ஆஃப் டீத் தான் மில்க் டீத் அண்ட் பெர்மனன்ட் டீத். யங்காக இருக்கும் போது மில்க் டீத் இருக்கும், அடல்ட் ஆகும்போது பெர்மனன்ட் டீத் வரும். ராபிட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டீத் இருக்குது, அதனால வந்து டென்டிஷனை வந்து ஹெட்ரோ ஓடோன்ட்டுன்னு சொல்கிறோம். ஹெட்ரோனா மெனி. So many types of teeth இருக்கிறதுனால ரேபிட்டோட டென்டிஷனை வந்து ஹெட்ரோ ஓடோன்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நார்மலாக வந்து மேமல்ஸில் வந்து ஃபோர் கைண்ட்ஸ் ஆஃப் டீத் இருக்கும். இன்சிசாஸ், கெனைன்ஸ், ப்ரீமோலாஸ் அண்ட் மோலார்ஸ். இது எல்லாமே நீங்கள் வந்து நைன்த் ஸ்டாண்டர்டில் படிச்சிருப்பீங்க. அகெயின் வந்து ஒன் மோர் டைம் ப்ரெஷ்அப் பண்ணுறேன். இன்சிசார் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் இருக்கிற நாலு பற்கள் வந்து இன்சிசார். கெனைன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சிங்கப்பல் சொல்வோம் இல்லையா, அதுதான் வந்து கெனைன். ப்ரீமோலார் வந்து அதுக்கப்புறமா இருக்கிற டீத் வந்து ப்ரீமோலார், கடைசியாக இருக்கிற டீத் வந்து மோலார்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி ரேபிட்டில் வந்து என்னென்ன டைப் ஆஃப் டீத் இருக்குன்னு பார்க்கலாம். ரேபிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்சிசார் இருக்கும், பட் கெனைன் இஸ் ஆப்சன், சிங்கப்பல் மட்டும் இருக்காது. ப்ரீமோலாஸ், மோலாஸ் இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு டென்டல் ஃபார்முலாவாக வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இந்த ஃப்ரண்டில் இருக்கிற இந்த பல் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இன்சிசார். இன்சிசாருக்கு அப்புறம் இருக்கிற சிங்கப்பல் அந்த கெனைன் வந்து ஆப்சன்ட் இன் ரேபிட். ரேபிட்டை பொறுத்த வரைக்கும் அந்த இன்சிசார் அப்படிங்கிற அந்த டைப், சாரி கெனைன் அப்படிங்கிற அந்த டைப் ஆஃப் டீத் வந்து ஆப்சன்ட். ஸோ அந்த இடம் தான் வந்து டயஸ்டெமா. நெக்ஸ்ட் வந்து ப்ரீமோலார். நெக்ஸ்ட் இருக்கிற டூ டீத் வந்து ப்ரீமோலார். அதுக்கப்புறம் இருக்கிற த்ரீ டீத்ஸ் வந்து மோலார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்டல் ஃபார்முலாவாக வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டென்டல் ஃபார்முலா வந்து எப்படி எழுதுறாங்க அப்படின்றத பாருங்கள். ஐனா வந்து இன்சிசார், இன்சிசார்ன்றது ஃப்ரண்டில் இருக்கிற டீத்து. ஃப்ரண்டில் இருக்கிற டீத் வந்து அப்பர் ஜாவில் வந்து பார்த்திங்கன்னா டூ இருக்குது, லோவர் ஜாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் இருக்குது. இந்த பிக்சரில் பார்த்தாலே தெரியும், அப்பர் ஜாவில் டூ இன்சிசார் இருக்குது, லோவர் ஜாவில் ஒன் இன்சிசார் இருக்குது. இது வந்து ஒன் சைடு ஆஃப் த ஜா தான். இதே மாதிரி இன்னொரு சைடு இருக்கும். டென்டல் ஃபார்முலா வந்து எப்போதுமே ஒரு சைடு ஆஃப் த ஜா அதை மட்டும்தான் எழுதுகிறாங்க, மீதி இருக்கிறது அப்படியே வந்து இதை டபுள் பண்ணிக்கணும் அதான். ஸோ ஒன் சைடு ஆஃப் த ஜாவில் மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்பர் ஜாவில் டூ இன்சிஸா, லோவர் ஜாவில் ஒன் இன்சிஸார், அதான் வந்து டூ பை ஒன் சொல்லி ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. கமா நெக்ஸ்ட் வந்து சி. சீனா கெனைன், கெனைன் வந்து ஆப்சன்ட்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஸோ ஜீரோ ஜீரோ. நெக்ஸ்ட் வந்து பிஎம். பிஎம்னா ப்ரீமோலார். ப்ரீமோலார் வந்து பார்த்திங்கன்னா அப்பர் ஜாவில் வந்து த்ரீ இருக்குது, லோவர் ஜாவில் வந்து டூ இருக்குது. ஸோ த்ரீ பை டூ. நெக்ஸ்ட் வந்து மோலார். மோலார் வந்து பார்த்திங்கன்னா அப்பர் ஜாவில் த்ரீ இருக்குது, லோவர் ஜாவில் த்ரீ இருக்குது. ஸோ த்ரீ பை த்ரீ. இது வந்து ஒரு சைடு ஆஃப் த ஜா தான், இதே மாதிரி இன்னொரு சைடு ஆஃப் த ஜா இருக்கும். ஸோ அந்த ஃபார்முலாவை தான் வந்து நம்ம எப்படி எழுதுறோன்னு பார்த்தீங்கன்னா டூ ஜீரோ த்ரீ த்ரீ பை ஒன் ஜீரோ டூ த்ரீ அப்படின்னு சொல்லி எழுதுறோம். ஸோ இதுதான் வந்து டென்டல் ஃபார்முலா இன் ரேபிட். கெனைன்ஸ் வந்து ஆப்சன்ட்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த கெனைன்ஸ் இருக்க வேண்டிய அந்த இடம் வந்து காலியாக இருக்குது. அந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா இட் இஸ் கால்ட் டயஸ்டெமா. இட் ஹெல்ப்ஸ் இன் மாஸ்டிகேஷன் அண்ட் சூவிங் ஆஃப் ஃபுட் அண்ட் ஹெர்பிவோரஸ். ஸோ அந்த இடத்த வந்து சூவிங்க்கும் மாஸ்டிகேஷனுக்கும் யூஸ் பண்ணிக்கும். மாஸ்டிகேஷன்னா சாப்பிட்ட பொருளை அசை போடுறது, அதுதான் வந்து மாஸ்டிகேஷன். ஸோ அதுக்கு வந்து அந்த இடத்த வந்து ரேபிட் வந்து யூஸ் பண்ணிக்கும். ஸோ இதுதான் வந்து டென்டிஷன் இன் ரேபிட். நெக்ஸ்ட் வந்து ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் பார்க்கலாம்.
respiratory system வந்து respiration அப்படின்றது breathing. The breathing வந்து எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா by a pair of lungs. Lungs வந்து பார்த்தீங்கன்னா they are light spongy tissues enclosed in the thoracic cavity. முன்னாடியே நம்ம படிச்சிருக்கோம் ட்ரங்க் வந்து தொராக்ஸ் அப்டமனா ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. தொராக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தொராசிக் கேவிட்டியில் வந்து லங்ஸ் அண்ட் ஹார்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம படித்தோம். ஸோ ரெஸ்பிரேஷன் வந்து லங்ஸ் மூலமாக நடக்குது. லங்ஸ் வந்து தே ஆர் ஸ்பாஞ்சி டிஷ்யூஸ் என்க்ளோஸ்ட் இன் தி தொராசிக் கேவிட்டி. தொராசிக் கேவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டார்சல் சைட், டார்சல் சைட்னா முதுகு பகுதி, பின் பகுதி. அந்த பின் பகுதியில் வந்து வெர்டிப்ரல் காலம் இருக்குது, முதுகெலும்பு இருக்குது. ஃப்ரண்ட் சைட், வென்ட்ரல் சைடில் வந்து ஸ்டர்னம், ஸ்டர்னம் அப்படின்னா வந்து செஸ்ட் போன்ஸு தான் ஸ்டர்னம்னு சொல்கிறோம், ஸ்டர்னம் இருக்குது. லேட்ரல் சைடில் வந்து லேட்ரல்னா சைடு, சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் வந்து தொராசிக் கேவிட்டி. தொராசிக் கேவிட்டி அப்படின்றது வந்து ஒரு அது வந்து ஒரு கேவிட்டி பவுண்டட் ஆன் தி வென்ட்ரல் சைட் பை வெர்டிப்ரல் காலம், டார்சல் சைட் பை ஸ்டர்னம். ஸ்டர்னம் அப்படின்னா வந்து செஸ்ட் போன்ஸ். ஸோ அதுக்கப்புறமா லேட்ரல் சைட்ஸில், லேட்ரலினா சைட், சைட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரிப்ஸ் இருக்குது. இப்படி தான் வந்து அதனோட ரேபிட்டோட தொராசிக் கேவிட்டி இருக்குது. On the lower side of the thoracic cavity is the dome-shaped diaphragm. So, thoracic cavity kaprama, oru dome-shaped, arc-shaped la vandhu oru diaphragm irukku. Adu kaprama abdominal cavity vandhu start aayidu. So, in the picture dhaan vandhu paathingna lungs oda picture. So, idhila vandhu paathingna each lung is enclosed by a double membranous pleura. ப்ளூரா அப்படின்ற ஒரு மெம்பரேன்குள்ளே தான் வந்து ரெண்டு பக்கம் இருக்கிற லங்ஸும் வந்து என்க்ளோஸ் ஆகிருக்கும். அட்மாஸ்பியரிக் ஏர் பாசஸ் த்ரூ தி எக்ஸ்டர்னல் நாஸ்டல் அண்ட் நேசல் பேசஜஸ் இன் டு த ஃபேரிங்ஸ். நம்ம மவுத் படித்தோம் இல்லையா, ஐ மீன் டைஜஸ்டிவ் சிஸ்டமில் வந்து மவுத், பக்கல் கேவிட்டி, ஃபேரிங்ஸ் படித்தோம். த சேம் வே நம்ம வந்து இன்ஹேல் பண்ணுற அந்த ஏர் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம நாஸ்டல் வழியாக இன்ஹேல் பண்ணி and then it reaches the nasal passages. Nasal passages na nose kapram irukra and the passage adukaprama it goes into pharynx. Pharynx lende vandu pathina it passes through the glottis into the windpipe. So ipdi da vandu air vandu breathe pannadhu rabbit. Rabbit breathe pandra and the air vandu external nostril valiya poi அண்ட் தென் நேசல் பேசேஜ் வழியாக பாஸ் ஆகி ஃபேரிங்ஸ் ரீச் ஆகி க்ளாட்டஸ்க்கு போய் அதுக்கப்புறமா விண்ட் பைப்பில் போகுது. ஆன்டீரியர் பார்ட் ஆஃப் த விண்ட் பைப் வந்து இட் இஸ் என்லார்ஜ் டு ஃபார்ம் தி லாரிங்ஸ் ஆர் வாய்ஸ் பாக்ஸ் வித் இட்ஸ் வால் சப்போர்ட்டட் பை ஃபோர் கார்டிலோஜினியஸ் பிளேட்ஸ். ஸோ இதுதான் வந்து லாரிங்ஸ். இந்த டாப்பில் இருக்கு இல்லையா, மேலே இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் தான் வந்து லாரிங்ஸ். இந்த லாரிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இட் இஸ் சப்போர்ட்டட் பை ஃபோர் கார்டிலோஜினியஸ் பிளேட்ஸ் இருக்குது. கார்டிலோஜினியஸ் பிளேட்ஸ்னால் நம்மளோட போன்ஸில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பிளேட் வந்து இருக்குது. இன்சைட் த லாரிங்ஸ் லைஸ் தி வோக்கல் கார்ட் அண்ட் இட்ஸ் வைப்ரேஷன்ஸ் ரிசல்ட் இன் தி ப்ரொடக்ஷன் ஆஃப் சவுண்ட். ஸோ இந்த லாரிங்ஸ்க்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வோக்கல் கார்ட் இருக்குது. அந்த வோக்கல் கார்டோட வைப்ரேஷன் தான் வந்து நாய்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. And then the larynx leads into trachea or windpipe. In the larynx keela irukra in the tube, white color tube irukillaya, idu da vandu trachea or windpipe appdin solli solrom. So rabbit breathe pandra air vandu nostril valiya breathe panni nasal passage ku poi pharynx ku poi glottis valiya poiittu larynx windpipe ku reach avudhu. In the windpipe ku reach aaradhukku munnadi இருக்கிற ஒரு ஆன்டீரியர் பார்ட், ஃப்ரண்டல் பார்ட் தான் வந்து லாரிங்ஸ். லாரிங்ஸில் வந்து ஃபோர் கார்டிலேஜினியஸ் பிளேட்ஸ் இருக்குது. அண்ட் அந்த லாரிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்சைட் ஆஃப் த லாரிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வோக்கல் கார்டு இருக்குது. அந்த வோக்கல் கார்டோட வைப்ரேஷன்ஸ் தான் வந்து நாய்ஸாக வந்து வெளியே வர, ஐ மீன் சவுண்டாக வந்து வெளியே வருது. ஸோ இந்த லாரிங்ஸ்லேருந்து ட்ரக்கியோ ஆர் விண்ட்பைப் வந்து it is opening into trachea or windpipe. Now the tracheal walls are supported by rings of cartilage. In the inga pathina rings madri iruka madri theriyum, circle shape la rings madri irukum. So a bone structure madri da aduvum or tubular structure, rings vechirukum and the structure la. So the tracheal walls are supported by rings of cartilage
which help in the free passage of air. நீங்க வந்து நிறைய இந்த டியூப்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, அதாவது நம்மளோட வீட்டில் வந்து கிச்சன் ஷிங்கோட அந்த டியூப் வந்து கனெக்ட் ஆகிருக்கிறத பார்த்துருப்பீங்க. அந்த அந்த டியூப் வந்து எப்படி இருக்கும், ஒரு மாதிரி ரிங்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் ட்ரக்கியாகவும் இருக்கும். இஃப் யூ ஹவ் நாட் நோட்டீஸ் தட், ப்ளீஸ் கோ அண்ட் நோட்டீஸ். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து கிச்சன் ஷிங்க் வந்து ட்ரெயினோட கனெக்ட் ஆகிருக்கிற அந்த ஒயிட் கலர் பைப், அதே மாதிரி தான் இந்த ட்ரக்கியாகவும் இருக்கும், விண்ட் பைப்பும் இருக்கும். ஸோ இது வந்து மூமெண்ட் ஆஃப் ஏர்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. தி எபிக்ளாட்டஸ் ப்ரிவென்ட்ஸ் தி என்ட்ரி ஆஃப் ஃபுட் இன் டு த ட்ரக்கியா த்ரூ த க்ளாட்டஸ். ஸோ க்ளாட்டஸ் அண்ட் எபிக்ளாட்டஸ் இது ரெண்டு தான் வந்து ஃபுட் பைப்பையும் விண்ட் பைப்பையும் செப்பரேட் பண்ணும். ஸோ நம்ம சாப்பிட்ற ஃபுட் வந்து இந்த ட்ரக்கியாவுக்குள்ளே போயிடாமல் இருக்கிறதுக்காக ஒரு க்ளோசிங் அப்பர்ச்சர் மாதிரி இந்த எபிக்ளாட்டஸ் வந்து இருக்கும். தென் ட்ரக்கியா டிவைட்ஸ் இன்டு டூ பிரான்ச்சஸ் called bronchi, one entering into each lung. So, in the trachea and in the tube, vandu pathinga in the windpipe, renda divide agudhu, adhukku peru bronchi. And then each bronchi enters into each pair of lungs. And then, in the lungs kulla pora in the bronchi vandu, inno further branches are divide agudhu, adhukku peru vandu bronchioles. Adhukapro, they are ending in alveoli. ஸோ இதுதான் வந்து லங்ஸோட ஸ்ட்ரக்சர். ஸோ ட்ரக்கியா வந்து ரெண்டு பிராங்கையாக டிவைட் ஆகி இட் என்டர்ஸ் இன் டு லங்ஸ் அண்ட் தென் ஃபர்தர் இட் டிவைட்ஸ் இன் டு பிராங்கியோல்ஸ் அண்ட் தென் என்ஸ் வித் அல்வியோலை. ஸோ ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் கன்சிஸ்ட் ஆஃப் இன்ஸ்பிரேஷன் அண்ட் எக்ஸ்பிரேஷன். இன்ஸ்பிரேஷனாக ப்ரீதிங் இன், எக்ஸ்பிரேஷனாக ப்ரீதிங் அவுட். ஸோ அலோவிங் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கேஸஸ். ஸோ ப்ரீத் இன் பண்ணும்போது ஆக்சிஜனை இன்ஹேல் பண்ணுது, ப்ரீத் அவுட் பண்ணும்போது கார்பன் டை ஆக்சைடை எக்ஸேல் பண்ணுது. ஸோ இன்ஸ்பிரேஷன் இஸ் அன் ஆக்டிவ் ப்ராசஸ் வைல் எக்ஸ்பிரேஷன் இஸ் அ பாசிவ் ப்ராசஸ். ஸோ நம்ம எப்போவுமே வந்து இன்ஹேல் பண்ணும்போது ஆக்டிவாக இன்ஹேல் பண்ணுவோம், எக்ஸேல் பண்ணும்போது அப்படியே ஸ்லோவாக எக்ஸேல் பண்ணுறோம் இல்லையா. ஸோ அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ திஸ் இஸ் தி ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் ஆஃப் ரேபிட். நெக்ஸ்ட் சர்க்குலேட்டரி சிஸ்டம் ஆஃப் ரேபிட். சர்க்குலேட்டரி சிஸ்டம் அப்படிங்கிறது என்னென்னா, இட் கன்சிஸ்ட் ஆஃப் பிளட் வெசல்ஸ் அண்ட் ஹார்ட். இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து சர்க்குலேட்டரி சிஸ்டம். இந்த சர்க்குலேட்டரி சிஸ்டம் இன் ஹியூமன் வந்து நம்ம டீட்டெயிலாக நெக்ஸ்ட் லெசனில் படிக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரேபிட்டோட சர்க்குலேட்டரி சிஸ்டம் எப்படி இருக்குது அப்படின்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஹார்ட் வந்து சர்க்குலேட்டரி சிஸ்டம்னா பிளட் வெசல்ஸ், ஹார்ட் இதெல்லாம் சேர்ந்தது தான் சர்க்குலேட்டரி சிஸ்டம். ஸோ ஹார்ட் வந்து எப்படி இருக்குன்னா பேர் ஷேப்பில் இருக்குது அண்ட் லைஸ் இன் தி தொராசிக் கேவிட்டி இன் பிட்வீன் த லங்ஸ். ஸோ ஹார்ட்டும் வந்து தொராசிக் கேவிட்டியில் தான் இருக்குது, லங்ஸ் ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு, பேர் ஷேப்பில் இருக்குது. இட் இஸ் என்க்ளோஸ்டு பை பெரிகார்டியம், அ டபுள் லேயர்ட் மெம்ப்ரெயின். ஸோ ஹார்ட்டோட மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் லேயர்ட் மெம்ப்ரெயின் வந்து என்க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஸோ ஹார்ட் இதுதான் வந்து ஹார்ட், ரேபிட்டோட ஹார்ட்டோட ஸ்ட்ரக்சர். இது வந்து இந்த பிக்சர் நீங்கள் பாருங்கள், ஐ வில் ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் ஒன் பை ஒன். த ஹார்ட் இஸ் ஃபோர் சேம்பர்ட் வித் டூ ஆரிக்கிள்ஸ் அண்ட் டூ வென்ட்ரிக்கிள்ஸ். ஸோ மேல் இருக்கிற அந்த பிங்க் ஷேப்டு ஸ்ட்ரக்சர் வந்து ஆரிக்கிள், கீழே இருக்கிற டார்க் ஷேப்டு டார்க் கலர்ட் ஸ்ட்ரக்சர் வந்து வென்ட்ரிக்கிள். ஸோ ஹார்ட் வந்து ஃபோர் சேம்பர்ட், ஒன் டூ த்ரீ ஃபோர், ரெண்டு ஆரிக்கிள் ரெண்டு வென்ட்ரிக்கிள் இருக்கும். ஸோ அதனால தான் ஹார்ட்டை வந்து ஃபோர் சேம்பர்டுன்னு சொல்லி சொல்கிறோம். ஆரிக்கிள்ஸ் வந்து அப்பர் போர்ஷனில் இருக்கிற பார்ட் வந்து ஆரிக்கிள், லோவர் போர்ஷனில் இருக்கிறது வந்து வென்ட்ரிக்கிள்ஸ். ஸோ இந்த ஆரிக்கல்லே வந்து ரைட் ஆரிக்கிள் அண்ட் லெஃப்ட் ஆரிக்கிள் இது ரெண்டும் வந்து தே ஆர் செப்பரேட்டட் பை இன்ட்ரா ஆரிக்குலா செப்டம். இந்த இடத்துல வந்து ஒரு உள்ளேயே வந்து ஒரு செப்பரேஷன் இருக்குது, ரெண்டு ஆரிக்கிளில் இருக்கிற பிளட்டும் மிக்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு செப்பரேஷன் இருக்குது, அதுக்கு பேர் தான் இன்ட்ரா ஆரிக்குலார் செப்டம். சிமிலர்லி ரைட் அண்ட் லெஃப்ட் வென்ட்ரிகல்ஸ் ஆர் செப்பரேட்டட் பை இன்டர் வென்ட்ரிகுலார் செப்டம். இது வந்து இன்ட்ரா கிடையாது, இன்டர். ஐ எம் சாரி, ஐ ஹவ் மிஸ் ப்ரொனவுன்ஸ்ட். ஸோ லெஃப்ட் ஆரிக்கிள்ஸ், left and right auricles vandu they are separated by interauricular septum. Adhe maadhiri right and left ventricles vandu pathinga they are separated by interventricular septum. Septum na wall nu artham. So internal ah or wall vandu idu rendeyum vandu separate pannudhu. Right auricle opens into the right ventricle by right auriculoventricular aperture.
So right in the pakko irukra in the right auricle vandu in the right ventricle ku eppadi open pannudhu in the right auricle irukra blood eppadi right ventricle podu appdin paathinga it opens by auriculoventricular aperture. Aperture na opening na artham. So right auricle and the right ventricle ku oru opening irukku adukku peru auriculoventricular aperture and this aperture is guarded by tricuspid valve. இதே மாதிரி left auricle opens into left ventricle by auriculoventricular aperture guarded by bicuspid valve or mitral valve. So இங்கேயும் வந்து auriculoventricular aperture தான் இங்க இருக்கிற ஓப்பனிங்கும் auriculoventricular aperture தான் பட் இங்க வந்து guard பண்ணிருக்கிற valve-க்கு பேரு tricuspid valve இங்க guard பண்ணிருக்கிற valve-க்கு பேரு bicuspid valve or mitral valve-னு சொல்லி சொல்றோம். The opening of pulmonary artery and aorta are guarded by three semilunar valves. So aorta and pulmonary artery இதெல்லாமே வந்து இந்த opening இருக்கு இல்லையா இது இந்த opening வந்து guard பண்ணிருக்கிற valves க்கு பேரு semilunar valves அது வந்து three numbers ல இருக்கு. So இதுதான் வந்து உங்களோட ராபிட்டோட ஹார்ட்டோட ஸ்ட்ரக்சர் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ பிளட் எப்படி வந்து சர்க்குலேட் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். த ரைட் ஆரிக்கல் இங்கே இருக்கிற இந்த ரைட் ஆரிக்கல் இருக்கு இல்லையா இந்த ரைட் ஆரிக்கல் ரிசீவ்ஸ் டீஆக்சிஜனேட்டட் பிளட் த்ரூ டூ ப்ரீ கேவல் வெயின்ஸ். ஸோ ரெண்டு வெயின் மூலமாக வந்து இந்த ரைட் ஆரிக்கலுக்கு வந்து டீஆக்சிஜனேட்டட் பிளட் கிடைக்குது. அதாவது டூ ப்ரீ கேவல் ஒன் இஸ் சுப்பீரியர் வெனக்கவா அண்ட் ஒன் போஸ்ட் கேவல் இன்ஃபீரியர் வெனக்கவா. ஸோ சுப்பீரியர் வெனக்கவா அண்ட் ஒன் இன்ஃபீரியர் வெனக்கவா அந்த வெனக்கவா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வெயின்ஸ் நம்மளோட பாடியிலேருந்து டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ்லேருந்து வர வெயின்ஸ் வந்து இந்த ஹார்ட்குள்ளே வந்து ஃப்ளோ ஆகும் அந்த வெயின்ஸ் தான் வந்து சுப்பீரியர் வெனக்கவா இன்ஃபீரியர் வெனக்கவா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த சுப்பீரியர் வெனக்கவா வந்து பார்த்திங்கன்னா டூ வெயின்ஸ் இருக்குது இன்ஃபீரியர் வெனக்கவா வந்து ஒன் இருக்குது. ஸோ இந்த வெயின்ஸ் வந்து நம்மளோட பாடியில் இருக்கிற எல்லா பார்ட்ஸ்லேருந்தும் வந்து ஹார்ட்குள்ளே வருது அது வந்து ரைட் ஆரிக்கிளில் வந்து வருது. நம்ம பாடியில் இருக்கிற எல்லா மற்ற ஆர்கன்ஸ் அண்ட் இதில் இருக்கிற எல்லா பிளட்டையும் டீஆக்சிஜனேட்டட் பிளட்டை வந்து இந்த ஹார்ட்க்கு வந்து இது கொண்டு வருது. த லெஃப்ட் ஆரிக்கல் சிமிலர்லி இந்த பக்கம் இருக்கிற லெஃப்ட் ஆரிக்கல் வந்து இட் ரிசீவ்ஸ் ஆக்சிஜனேட்டட் பிளட் ஃப்ரம் தி பல்மனரி வெயின்ஸ் ஃப்ரம் த லங்ஸ். ஸோ இந்த பக்கம் இருக்கிற ரிசீவ் பண்ணுற பிளட் வந்து ஆக்சிஜனேட்டட் பிளட் அதாவது லங்ஸ் வந்து ஆக்சிஜனை வந்து உள்ளே எடுத்துக்கிட்டு பிளட்டோட மிக்ஸ் பண்ணி அந்த பிளட்டை வந்து லெஃப்ட் ஆரிக்கல் வழியாக ஹார்ட்குள்ளே அனுப்புது. ஃப்ரம் த ரைட் வென்ட்ரிக்கல் அரைசஸ் பல்மனரி ட்ரங்க் விச் கேரிஸ் தி டீஆக்சிஜனேட்டட் பிளட் டு த லங்ஸ் அண்ட் ஃப்ரம் த லெஃப்ட் வென்ட்ரிக்கல் அரைசஸ் அயோட்டா ஆர் சிஸ்டமிக் ஆர்ச் விச் சப்ளைஸ் ஆக்சிஜனேட்டட் பிளட் டு ஆல் பார்ட்ஸ் ஆஃப் த பாடி. ஸோ இந்த ரைட் ஆரிக்கலில் வந்து ரிசீவ் ஆகிற டீஆக்சிஜனேட்டட் பிளட் அதாவது இங்கே இந்த ப்ளூ கலரில் இருக்கு பாருங்கள் இது வந்து ரைட் ப்ரீ கேவல் வெயின் இது வந்து போஸ்ட் கேவல் வெயின் இது வந்து லெஃப்ட் ப்ரீ கேவல் வெயின். ஸோ இந்த ப்ளூ கலரில் இருக்கிற இந்த வெயின்ஸ் வழியாக ஃப்ரம் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் த பாடி டீஆக்சிஜனேட்டட் பிளட் வந்து ரைட் ஆரிக்கலுக்கு வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் ஆரிக்கலில் வந்து ஆக்சிஜனேட்டட் பிளட் வந்து லங்ஸ்லேருந்து வந்து இந்த லெஃப்ட் ஆரிக்கலுக்கு வருது. ஸோ இந்த ரைட் ஆரிக்கலுக்கும் லெஃப்ட் ஆரிக்கலுக்கும் நடுவில் வந்து ஒரு ஓப்பனிங் இருக்குது அந்த ஓப்பனிங் வழியாக இந்த டீஆக்சிஜனேட்டட் பிளட் வந்து ரைட் வென்ட்ரிக்கலுக்கு வருது. சேம் வே இந்த லெஃப்ட் ஆரிக்கலில் இருக்கிற ஆக்சிஜனேட்டட் பிளட் வந்து த்ரூ தி அப்பர்ச்சர் இட் கம்ஸ் டு தி லெஃப்ட் வென்ட்ரிக்கல். இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரைட் வென்ட்ரிக்கலில் இருக்கிற இந்த டீஆக்சிஜனேட்டட் பிளட் வந்து பல்மனரி ட்ரங்க் வழியாக வந்து திருப்பி லங்ஸ்க்கு வந்து போயிடுது. அதே மாதிரி இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கலில் இருக்கிற ஆக்சிஜனேட்டட் பிளட் வந்து அயோட்டா மூலமாக டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் த பாடிக்கு போகுது. ஸோ இப்படி தான் வந்து சர்க்குலேஷன் வந்து நடக்குது. இது வந்து ஒரு ப்ராசஸ் சைக்ளிக் ப்ராசஸ் மாதிரி. ஸோ சேம் வே திருப்பியும் வந்து டீஆக்சிஜனேட்டட் பிளட் வந்து
இங்கே வரும் லெஃப்ட் ரைட் ஆரிக்கலில் வரும். அதே மாதிரி ஆக்சிஜனேட்டட் பிளட் வந்து ஃப்ரம் லங்ஸ் லெஃப்ட் ஆரிக்கலில் வரும். அதுக்கப்புறம் அது அப்படியே ரைட் வென்ட்ரிக்கல் அண்ட் லெஃப்ட் வென்ட்ரிக்கல்ஸ்க்கு வரும். இந்த ரைட் வென்ட்ரிக்கலில் வர டிஆக்சிஜனேட்டட் பிளட் வந்து பல்மனரி ட்ரங்க் வழியாக திருப்பியும் லங்ஸ்க்கு போகுது. அதே மாதிரி லெஃப்ட் வென்ட்ரிக்கலில் இருக்கிற ஆக்சிஜனேட்டட் பிளட், அதாவது சுத்தப்படுத்தப்பட்ட அந்த பிளட் வந்து த்ரூ அயோட்டா, இந்த பெரிய பிரான்ச் இருக்கு இல்லையா ரெட் கலரில், இதுதான் வந்து அயோட்டா. இது வழியாக வந்து எல்லா பார்ட்ஸ் ஆஃப் த பாடிக்கும் வந்து பிளட் வந்து ஆக்சிஜனேட்டட் பிளட் வந்து சப்ளை ஆகுது. ஸோ திஸ் இஸ் ஹவு அவர் பாடி கெட்ஸ் ஆக்சிஜனேட்டட் பிளட். ஸோ ஹார்ட் தான் வந்து மெயினாக இந்த ப்ராசஸை வந்து பண்ணுது. இதுதான் வந்து சர்க்குலேட்டரி சிஸ்டம் இன் ரேபிட். நெக்ஸ்ட் வந்து நர்வஸ் சிஸ்டம். நம்ம ஆல்ரெடி வந்து நர்வஸ் சிஸ்டம் இன் ஹியூமன் படிச்சிருப்போம். இங்கேயும் அதே மாதிரி தான், யூ கேன் ரிலேட். த நர்வஸ் சிஸ்டம் இன் ரேபிட் இஸ் ஃபார்ம்ட் ஆஃப் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் சிஎன்எஸ், பெரிஃபெரல் நர்வஸ் சிஸ்டம் பிஎன்எஸ் அண்ட் அட்டனாமிக் நர்வஸ் சிஸ்டம் ஏஎன்எஸ். சிஎன்எஸ்ல வந்து என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பிரெயின் அண்ட் ஸ்பைனல் கார்டு இருக்கு. பிஎன்எஸ்ல வந்து இட் இஸ் ஃபார்ம்ட் ஆஃப் 12 பேர்ஸ் ஆஃப் கிரேனியல் நர்வ்ஸ் அண்ட் 37 பேர்ஸ் ஆஃப் ஸ்பைனல் நர்வ்ஸ் இருக்கு. ஏஎன்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சிம்பத்தட்டிக் அண்ட் பாராசிம்பத்தட்டிக் நர்வ்ஸ் இருக்கு. சிமிலர் டு அவர் ஹியூமன் பிரெயின், அதே மாதிரி தான் ரேபிட்டோட பிரெயினும் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின் இஸ் சிச்சுவேட்டட் இன் தி கிரேனியல் கேவிட்டி அண்ட் கவர்ட் பை 3 மெம்பரேன்ஸ் கால்ட் அவுட்டர் டியூரா மேட்டா, இன்னர் பயா மேட்டா அண்ட் அ மிடில் அராக்னாய்ட் மெம்பரேன். பிரெயின் இஸ் டிவைடட் இன் டு 4 பிரெயின், மிட் பிரெயின் அண்ட் ஹைண்ட் பிரெயின். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து ஹியூமன் பிரெயினில் படிச்சிருப்போம். அதுக்கு சிமிலராக நீங்கள் ரிலேட் பண்ணலாம் ரேபிட் பிரெயினையும். ஃபோர் பிரெயின் கன்சிஸ்ட் ஆஃப் அ பேர் ஆஃப் ஓல்ஃபாக்டரி லோப்ஸ், செரிப்ரல் ஹெமிஸ்பியர்ஸ் அண்ட் டைஎன்செஃபலான். ரைட் அண்ட் லெஃப்ட் செரிப்ரல் ஹெமிஸ்பியர்ஸ் ஆர் கனெக்டட் பை டிரான்ஸ்வர்ஸ் பேண்ட் ஆஃப் நர்வ் டிஷ்யூ கால் கார்பஸ் கலோசம். ஸோ இதுதான் வந்து பிரெயின், ரேபிட்டோட பிரெயினோட ஸ்ட்ரக்சர். இங்கே இருக்கிறது வந்து செரிப்ரல் ஹெமிஸ்பியர், டைஎன்செஃபலான், ஓல்ஃபாக்டரி லோப், இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் மிட் பிரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா இட் இன்க்ளூட்ஸ் ஆப்டிக் லோப்ஸ். ஹைண்ட் பிரெயின் கன்சிஸ்ட் ஆஃப் செரிபெலம், போன்ஸ், வருலை அண்ட் மிடுலா ஆம்லோகேட்டா. ஸோ யூ வில் ஸ்டடி அபவுட் த டீட்டெயில்ஸ் ஆஃப் மெமலியன் பிரெயின் இன் தி சாப்டர் ஆன் நர்வஸ் சிஸ்டம். ஸோ இது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிற அந்த நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிற லெசனில் வந்து இன் எலாபரேட் நம்ம பிரெயினோட ஸ்ட்ரக்சர் படிச்சிருக்கோம். இது வந்து ரேபிட்டோட பிரெயினும் வந்து நீங்கள் அப்படியே ரிலேட் பண்ணலாம் அதனோட. ஸோ ஃபோர் பிரெயின், மிட் பிரெயின் அண்ட் ஹைண்ட் பிரெயின். ஸோ ஃபோர் பிரெயினில் என்னென்ன பார்ட்ஸ் வரும், மிட் பிரெயினில் வந்து என்னென்ன பார்ட்ஸ் வரும், ஹைண்ட் பிரெயினில் என்ன பார்ட்ஸ் வரும், இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் எழுதுனா போதும். ஹியூமன் பிரெயினில் தான் நீங்கள் எலாபரேட்டாக வந்து நீங்கள் படிக்க வேண்டியது இருக்கும். So this is your nervous system of rabbit. Next வந்து பார்த்தீங்கன்னா urinogenital system. Urinogenital systemல வந்து பார்த்தீங்கன்னா urinary excretory system and reproductive system. இது ரெண்டும் சேர்ந்தது தான் urinogenital system. Urino means excretory system, genital means reproductive system. So இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால தான் urinogenital system சொல்லி சொல்கிறோம். So இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம் பார்க்கலாம். எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம்னா பாடியில் இருக்கிற தேவையில்லாத கழிவுகள் எல்லாத்தையும் வெளியே அனுப்புறது தான் வந்து எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டமோட வேலை. இந்த ஃபங்க்ஷனை செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்னி. ஸோ கிட்னி வந்து பார்த்திங்கன்னா இட் இஸ் மேட் அப் ஆஃப் செவரல் நெஃப்ரான்ஸ். இட் செப்பரேட்ஸ் நைட்ரோஜீனியஸ் வேஸ்ட் ஃப்ரம் பிளட் அண்ட் எக்ஸ்கிரீட்ஸ் இட் இன் த ஃபார்ம் ஆஃப் யூரியா. ஸோ நீங்கள் 9th ஸ்டாண்டர்டில் எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம் வந்து டீட்டெயிலாக படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி தான் இந்த கிட்னி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாடியில் இருக்க தேவையில்லாத அந்த நைட்ரோஜீனியஸ் வேஸ்ட்ஸ் எல்லாம் வந்து பிளட்லேருந்து செப்பரேட் பண்ணி அதை வந்து யூரியாவை எக்ஸ்க்ரீட் பண்ணுது வெளியே. ஸோ கிட்னிஸ் வந்து பார்த்திங்கன்னா தி ஆர் டார்க் ரெட். இந்த பிக்சர் பாருங்கள், இந்த பிக்சர்லேருந்து ஐ வில் ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் யூ த ஸ்ட்ரக்சர் ஆஃப் எக்ஸ்க்ரீட்டரி சிஸ்டம். ஸோ ஈச் கிட்னி இஸ் மேட் அப் ஆஃப் செவரல் நெஃப்ரான்ஸ். ஸோ கிட்னி ஃபுல்லாகவே வந்து நெஃப்ரான்ஸ் தான் இருக்குது. ஸோ கிட்னி வந்து பார்த்தீங்கன்னா தே ஆர் டார்க் ரெட் பீன் ஷேப்ட் ஆர்கன் சிச்சுவேட்டட் இன் தி அப்டாமினல் கேவிட்டி. ஸோ அப்டாமினல் கேவிட்டியில் வந்து டார்க் ஷேப் பீன் லைக் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது, அதுதான் வந்து கிட்னி. ஃப்ரம் ஈச் கிட்னி அரைசஸ் யூரேட்டர்ஸ். கிட்னிலேருந்து டெவலப் ஆகிற இந்த
yellow color tube irukliya adhu dhaan vandu ureters which open posteriorly into the urinary bladder the pink color la or bag shaped irukliya bag shaped structure idhu dhaan vandu urinary bladder so in the ureters vandu urinary bladder ku vandu open aayitu and leads into a thick walled muscular duct called urethra so in the opening peru or muscular duct மாதிரி ஓபன் ஆயிருக்கும் அதுக்கு பேர் வந்து யுரேத்ரா ஸோ அது வழியாக தான் வந்து ராபிட் வந்து யூரின் வந்து பாஸ் பண்ணும் ஸோ திஸ் இஸ் யோர் எக்ஸ்க்ரீட்டரி சிஸ்டம் ஸோ எக்ஸ்க்ரீட்டரி சிஸ்டமில் வந்து கிட்னிஸ் வரும் கிட்னிஸ் வந்து இட் இஸ் தே ஆர் மேட் அப் ஆஃப் நெஃப்ரான்ஸ் கிட்னிஸ் வந்து தே செப்பரேட் நைட்ரோஜீனியஸ் வேஸ்ட் ஃப்ரம் பிளட் அண்ட் எக்ஸ்க்ரீட்ஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் யூரியா ஸோ கிட்னி வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா டார்க் கலர்ட் பீன் ஷேப்டு ஸ்ட்ரக்சர்ஸ் டார்க் ரெட் கலர்ட் பீன் ஷேப்டு ஸ்ட்ரக்சர்ஸ் எங்கே சிட்டுவேட் ஆயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா அப்டாமினல் கேவிட்டியில் சிட்டுவேட் ஆயிருக்கும் கிட்னிலேருந்து டூ யுரேட்டர்ஸ் வந்து அரைஸ் ஆகும் விச் ஓப்பன் போஸ்டீரியர்லி இன்டு யூரினரி பிளாடர் ஸோ இந்த யூரினரி பிளாடர்லேருந்து உங்களுக்கு வந்து யுரேத்ரா வந்து ஓப்பன் ஆகும் யுரேத்ராலேருந்து உங்களுக்கு வந்து தென் யூரின் வந்து எக்ஸ்க்ரீட் ஆகும் ஸோ திஸ் இஸ் யோர் எக்ஸ்க்ரீட்டரி சிஸ்டம் நெக்ஸ்ட் இஸ் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் ஸோ யூரினோஜென்டல் சிஸ்டமில் வந்து எக்ஸ்க்ரீட்டரி சிஸ்டம் நம்ம பார்த்துட்டோம் இப்போ ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் பார்க்க போகிறோம் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமில் வந்து செக்ஷுவல் டைமார்ஃபிசம் இஸ் எக்ஸிபிட்டட் இன் ரேபிட்ஸ் செக்ஷுவல் டைமார்ஃபிசம் அப்படின்றது என்னென்னா மேல் ரேபிட் ஃபீமேல் ரேபிட்னு நம்ம லெவலில் வந்து செப்பரேட் பண்ணி பார்க்க முடியும் அதுதான் வந்து செக்ஷுவல் டைமார்ஃபிசம் இப்போ லீச்லலாம் பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் ஒரே அனிமலில் சிட்டுவேட் ஆகிருக்கும் பட் அன்லைக் தோஸ் அனிமல்ஸ் இந்த மெமல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ரேபிட்ஸில் வந்து யூ கேன் ஈஸிலி டிஃப்ரென்ஷியேட் மேல் அண்ட் ஃபீமேல் ரேபிட் தேர் செக்ஸஸ் ஆர் செப்பரேட் அண்ட் தே ஆர் மார்ஃபலாஜிக்கலி டிஃப்ரெண்ட் ரெண்டோட ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அண்ட் ஸ்ட்ரக்சுரலி ஆல்சோ மார்ஃபாலஜிக்கலினா ஸ்ட்ரக்சுரலி எக்ஸ்டர்னல்லி ஆல்சோ இட் இஸ் டிஃப்ரெண்ட் ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் பார்க்கலாம் இதெல்லாமே வந்து டிப்பிக்கல் டு ஹியூமன் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் படித்தோம் இல்லையா அதோட நீங்கள் ரிலேட் பண்ணலாம் ஸோ இட்ஸ் வெரி ஈஸி So, male reproductive system vandu pathingana it consists of pair of testes which are ovoid in shape testes are enclosed by scrotal sacs in the abdominal cavity so male reproductive system la eduthukitaale vandu testes da vandu male reproductive organ so adu vandu pathingana scrotal sac la enclosed a irukku pair of testes present a irukku each testes consists of fine tubules called seminiferous tubules this network of tubules lead into coiled tubule called epididymis which lead into the sperm duct called vas deferens idellame namba human male reproductive system la padichadum so ovvoru testes la irundhu numerous fine tubules vandu arise aagum அதுக்கு பேர் செமினிஃபெரஸ் டியூபியூல்ஸ் இந்த நெட்ஒர்க் எல்லாமே வந்து காயில்டாகி இருக்கும் அதுக்கு பேர் எப்பிரிடமஸ் எப்பிரிடமஸ்லேருந்து வந்து ஸ்பெர்ம் டக்ட் வந்து டக்ட்னா ஒரு டியூப் லைக் ஸ்ட்ரக்சர் அது வந்து அரைஸ் ஆகும் அதுக்கு பேர் வாஸ் டிஃபரன்ஸ் ஸோ வாஸ் டிஃபரன்ஸ் என்ன ஆகும்னா இட் ஜாயின் இன் தி யுரேத்ரா ஜஸ்ட் பிலோ த யூரினரி பிளாடர் ஸோ யூரினரி பிளாடருக்கு கீழே இருக்கிற யுரேத்ராவில் போய் இந்த வாஸ் டிஃபரன்ஸ் போய் ஜாயின் ஆகும் இந்த இதுதான் வந்து இந்த ப்ளூ கலர் ஓவல் ஷேப்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு இல்லையா இதுதான் வந்து டெஸ்டிஸ் இந்த டெஸ்டிஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஸ் டிஃப்ரென்ஸ் ஓப்பன் ஆகி அது வந்து யுரேத்ராவோட போய் ஜாயின் ஆகிடும் யுரேத்ரா ரன்ஸ் பேக்வர்ட் அண்ட் பாசஸ் இன் டு த பெனிஸ் ஸோ யுரேத்ராலேருந்து பெனிஸ் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கு ரேபிட்டில் நெக்ஸ்ட் வந்து தெர் ஆர் த்ரீ ஆக்சசரி கிளான்ஸ் இந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம்க்கு சப்போர்ட் பண்ணுற கிளான்ஸ் வந்து ஆக்சசரி கிளான்ஸ்னு சொல்கிறோம் அதுக்கு பேர் ப்ராஸ்டேட் கிளான் கௌப்பர்ஸ் கிளான் அண்ட் பெரினியல் கிளான் தேர் செக்ரீஷன்ஸ் ஆர் இன்வால்வ்ட் இன் ரீப்ரொடக்ஷன் இந்த கிளான்ஸ் வந்து செக்ரீட் பண்ணுற ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து ரீப்ரொடக்ஷனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் நெக்ஸ்ட் வந்து ஃபீமேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் ஃபீமேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா இட் கன்சிஸ்ட் ஆஃப் பேர் ஆஃப் ஓவரிஸ் ovaries are small ovoid structures they are located behind the kidneys in the abdominal cavity kidneys ku pinpurama abdominal cavity la pair of ovaries vandu female rabbit la present a irukku a pair of oviducts open
opens into the body cavity by a funnel shaped opening from each side of the ovary. So ஒவ்வொரு ஓவரிலேருந்தும் ஒரு ஃபனல் ஷேப்டு டியூப் வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கு பேர் வந்து ஃபெலப்பியன் டியூப். அந்த டியூப் வந்து இன்னும் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி அது வந்து யூட்ரஸில் போய் ஜாயின் ஆகும். யூட்ரஸ் வந்து அனதர் டியூப் லைக் ஸ்ட்ரக்சர் அண்ட் தென் யூட்ரஸ் லீட்ஸ் இன் டு வெஜைனா, தட் இஸ் அனதர் டியூப் லைக் ஸ்ட்ரக்சர். ஸோ இந்த பிக்சரில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து ஓவரி, ஓவரிஸ்லேருந்து வர்றது ஃபெலப்பியன் டியூப். ஃபெலப்பியன் டியூப் வந்து அகெயின் போய் யூட்ரஸில் ஜாயின் ஆகும். இந்த யூட்ரஸ் வந்து அகெயின் வெஜைனாவில் இட் லீட்ஸ் இட் டு வெஜைனா. த காமன் டியூப் இஸ் ஃபார்ம்டு பை தி யூனியன் ஆஃப் யூரினரி பிளாடர் அண்ட் தி வெஜைனா அண்ட் இஸ் கால் தி யூரினோஜெனைட்டல் கெனால் ஆர் வெஸ்டிபியூல். ஸோ ரேபிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெஜைனாவும் இந்த யூரினரி பிளாடரும் ரெண்டும் ஃபியூஸ் ஆகி ஒரு காமன் டியூபாக வந்து ஓப்பன் ஆகுது. அதுக்கு பேர் யூரினோஜெனைட்டல் கெனால் ஆர் வெஸ்டிபியூல். இட் ரன்ஸ் பேக்வர்ட்ஸ் அண்ட் ஓப்பன்ஸ் டு த எக்ஸ்டீரியர் பை அ ஸ்லிட் லைக் அப்பர்ச்சர் கால் வுல்வா. ஸோ இது வந்து பேக் சைடில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்லிட் மாதிரி ஓப்பனிங்கில் வந்து எண்ட் ஆகுது. அதுக்கு பேர் வந்து உல்வா. ஸோ இது ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்கும் பிட்வீன் ஹியூமன் அண்ட் ரேபிட். இங்கே வந்து யூட்ரஸோட எக்ஸ்டென்ஷன் கால் வெஜைனாவோ யூரினரி பிளாடர் ரெண்டும் வந்து ஃபியூஸ் ஆகி ஒரு டியூப் மாதிரி ஃபார்ம் ஆகுது. அதுக்கு பேர் யூரினோஜெனைட்டல் கெனால் ஆர் வெஸ்டிபியூல் அண்ட் தென் இட் ஃபர்தர் லீட்ஸ் இன் டு அ ஸ்லிட் லைக் ஓப்பனிங் கால் வுல்வா. இந்த ஃபீமேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம்க்கு சப்போர்ட் பண்ணுற கிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேர் ஆஃப் கவுப்பர்ஸ் கிளான்ஸ் அண்ட் பெரினியல் கிளான். தீஸ் ஆர் தி ஆக்சசரி கிளான்ஸ் ப்ரெசென்ட் இன் தி ஃபீமேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம். ஸோ வித் திஸ் வி ஆர் கம்ப்ளீட்டிங் தி ஆர்கன் சிஸ்டம் இன் அனிமல்ஸ். பர்டிகுலர்லி ரேபிட் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ரேபிட் வந்து வி ஆர் கம்ப்ளீட்டிங். கோத்ரூப் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி படித்த லெசனோட எக்ஸ்டென்ஷன் மாதிரி தான் இருக்கும். பிகாஸ் வி ஹவ் ஆல்ரெடி கவர்ட் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், நர்வஸ் சிஸ்டம், எவ்ரி திங். ஸோ நீங்கள் ஈஸியாக ரிலேட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். கோத்ரூப் பண்ணி பாருங்கள். இஃப் யூ ஹேவ் எனி டவுட்ஸ் ப்ளீஸ் ஃபீல் ஃப்ரீ டு கால் ஆர் கமெண்ட். ஐ வில் டெஃபினெட்லி கிளாரிஃபை யுவர் டவுட்ஸ் அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.